ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீக்லா ஈஸி குக்கிங். வீட்டில் சமைப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நான் இன்றைக்கி நிறைய நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு சுக்கு மல்லி காஃபி நம்ம டெய்லியுமே இது குடிச்சிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காஃபிங்க அது. இது என்னென்ன பொருட்களை சேர்த்திருக்கோன்னு நான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இதில் என்னென்ன நோய்களை தீர்க்கக்கூடியதுன்னு பார்க்கலாங்க. செரிமான குறைவு இருக்கிறவங்களுக்கும், பசியின்மை, மந்தம், வாயு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, மலச்சிக்கல், சளி, ஆஸ்மா, வெள்ளைப்படுதல், சோம்பலாக இருக்கிறவங்களுக்கும், தலைவலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காஃபி ரொம்ப நல்ல மருந்துங்க. அஜீரண கோளாறுனால் ஏற்படும் வயிற்று வலி, புளிச்சை ஏப்பம், மார்பு எரிச்சல் போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. இந்த காஃபியை குடித்தா போதுங்க. நான் இந்த காஃபியில் நிறைய மருத்துவ குணங்கள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் சேர்த்திருக்கேன். அது போய் ஒவ்வொன்றா போய் பார்க்கலாங்க. அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள்னு நான் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம எப்படி காஃபி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. சுக்குமல்லி காஃபிக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. என்னென்னு சொல்கிறேன். சுக்கு 100 கிராம் எடுத்துருக்கேங்க. நல்லா தோலெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பில் வரமல்லி எடுத்துருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் குருமிளகு எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். ஜீரகம் 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் 10 கிராம் திப்பிலி எடுத்துருக்கேன். 2 அதிமதுரம் கட்டை எடுத்துருக்கேன். இது சித்திரத்தை 3 கிழங்கு எடுத்துருக்கேங்க. ஏலக்காய் உங்களுக்கு ஒரு 5-6 ஏலக்காயை போட்டால் ரொம்ப மணமாக இருக்கும். அதையும் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதை நைஸாக பொடி பண்ணணுங்க. முதல்ல லைட்டாக வறுத்துக்கலாம். இதெல்லாம் சுக்கையும் அதிமதுரத்தை, சித்திரத்தையெல்லாம் இடிச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம மிக்ஸி ஜாரில் பொடி பண்ண முடியும். இப்போ எப்படி இடித்து நம்ம லைட்டாக வறுத்துக்கலாங்க. இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சாச்சுங்க. இந்த சுக்கை இடிச்சாச்சு. இது கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கோங்க. இடிக்காமல் நீங்கள் அப்படியே போட்டால் மிக்ஸி ஜாரில் போட முடியாது. அது பிளைடு உடஞ்சிரும். அதனால் நம்ம இது வறுத்தாச்சுங்க. போதும், லைட்டாக வறுத்தா போதும். இது முதலே காஞ்சது தானே, அதனால லைட்டாக வறுத்தா போதும். இப்போ வரமல்லி போட்டுக்கலாங்க. இது லைட்டாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் மணமாக இருக்கும். ரொம்ப நாள் கெடாமலும் இருக்கும். பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம லைட்டாக வறுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே சித்திரத்தை போட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா இடிச்சுக்கோங்க. இல்லைன்னா பிளைடு மிக்சியில் போட முடியாது, பிளைடு உடஞ்சிரும். அதனால் லைட்டாக எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்கோங்க. அதிமதுரத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் லைட்டாக காஞ்சி திப்பிலி, ஜீரகம், குருமிளகு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 5-6 ஏலக்காயும் போட்டுக்கோங்க. போதுங்க, வறுத்தாச்சு. பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது கொஞ்சம் சூடாகட்டும். சூடாறினப்புறம் நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூடாறிடுச்சு. மிக்சியில் அரைக்கும்போது ஜாரில் ஈரம் இருக்கக்கூடாதுங்க. சுத்தமாக ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பொடி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்கு தான் காஞ்ச ஜாரில் தான் நம்ம பொடி பண்ணணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. வச்சு
நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கு மல்லி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து நாங்கள் நைட்டு சாப்பிட்ட அப்புறம் நாங்கள் ஒரு டம்ளர் குடித்து படுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எந்த நம்ம இப்போ புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி எல்லாம் வரும். எங்கள் வீட்டுக்காருக்கு அடிக்கடி இருந்தது. இப்போ இந்த காஃபி குடித்ததுலேருந்து அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இல்லைங்க. அதனால் நாங்கள் டெய்லியுமே இந்த மாதிரி காஃபி செஞ்சு குடிப்போம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் எப்படி காப்பி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இதில் 1 ஸ்பூன் சுக்கு மல்லி பவுடர் போட்டுக்கிறேன். போட்டு நம்ம கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் நாட்டு சக்கரை தான் போடுறேங்க. 2 ஸ்பூன் நாட்டு சக்கரை போடுறேன். கருப்பட்டி ரொம்ப நல்லது. கருப்பட்டி இல்லாதனால நாட்டு சக்கரை போடுறேன். பெரியவங்களுக்கு இந்த மாதிரி குடிங்க. சின்னவங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு பால் நான் செஞ்சு வச்சுருக்கேன் எங்கள் பிள்ளைங்களுக்கு. இதில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் இந்த சுக்கு பவுடியும் போட்டு காய்ச்சி எடுக்க போகிறேங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. சுக்கு மல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சின்ன குழந்தைகளுக்கும் கொஞ்சமாக போட்டு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்கன்னா 5 வயசுக்கு அப்புறம் நம்ம சுக்கு மல்லி காப்பி கொடுக்கணுன்னா பாலில் குழந்தைங்க பால் தான் குடிப்பாங்கன்னா பால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக அந்த மல்லி இந்த பவுடரையும் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சுத்தமான நம்ம வீட்டிலேயே செஞ்ச மஞ்சள். அதனால் பால் குடிக்கும்போது இந்த மாதிரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இனிப்புக்காக நான் நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அஜீரணம் வயிற்றில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சுக்கு பால். உங்களுக்கு இப்படி குடிக்க முடியலன்னா பாலில் இந்த சொக்கு பவுடரை போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு குடிங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வருங்க. தேங்க்யூ.